गुड मॉर्निंग फ्रेंड्स, वेलकम टू विदेगल स्टडी सेंटर। वीडियो ना पाकपा टीएनपीएससी ग्रूप टू मेन्स ओके आंसर राइटिंग नया नया विधान डवट्स ओके मेजर कट्टद प्सेंट पड़े अंड वो यदो और कोशन वो फोर पॉइंट फाइव पॉइंटा अब वो एट मार्क क्या एपी कोई एल्द ओके मार्क्स स्प्लिटअप एपी पता बेसिक डीटेलसा पाकपो सर वाँ वीडियो कोके ना कोशन पाँच फिनाशियल पवर्स आफ गवर्नर ओके ऐसा गवर्नर पे कोशिन्स कंपा कटेटेपा तुम तुम रिपीटा वोटेटा बोत प्रिलिम्स अंड मेन्स ओके मेन्स वो कंपा गवर्नर रिलेटेड और कोशन इलाम एंत कोशन पेपर में प्रीवियर कोशन पेपर में वो एक्साम नमुक अंत गवर्नर टापिक और कोशन वो ओके स्टेट लेजिस्लेचर कील द गवर्नर चीफ मिनिस्टर इतना वो अब गवर्नर टापिक रोम मुख्यमंत्री पड़ी कुछ ना इंपार्टन को पड़ी को ओके कोशन नया पे कैट कोशन नमुक टेस्ट वो कोशन को फिनाशियल पवर्स आफ द गवर्नर अंज पाइंटा बुक लक्ष्मीकांत बुक सर स्कूल बुक सर अंज पाइंटा को ओके अंज पाइंट ना एट मार्क अंज पाइंट मटेना पदमा अब नया पे कटी ओके वीडियो इत पार और ईडिया कहीं ईडिया कहें ओके ओके नम्बर फर्स्ट इतन को माँ और कोशन के एव्लो मार्क नम्बर ओके एट मार्क कोशिन्सा मिनिमम वो नमुक जीरो टू फोर पड़ा वाई नम एल कंटेंट ओके आवरेज मार्क पाती फाइव मार्क ओके आवरेज मार्क एव्लो अंज मार्क ओके मैक्सिमम मार्क एव्लोना और एट मार्क नमुक आर मार्क ओके नंबर सोशल इश्यूस अंड करंट अफेयर्स इत पार्टा कंपेर पड़ेपो अडमिनिस्ट्रेशन पार्ट नमक रोम ईसि ओके अब नम्बर मैक्सिमम मार्क वो स्कोर पड़ी वे ओके इतना वो टापर टापर इतम डिफ्रेंस काम आवरेजा और पस्ट वागर ओके मार्क रे मार्क मिस पड़ा पस्टिंग वागर और मार्क डिफ्रेंस वो ओके मार्क एपी अप्रोच पड़े नम्बर डीटेल्स पाकपो ओके फिनाशियल पवर्स आफ गवर्नर एल्में अंज पाइंट वो एल्वा ओके टापर पर और नार्मल पर एपी डिफ्रेंस कामिका इप्डा कामिका जस्ट वो अंत कोशन पता कोशन पे और हेटिंग पता बेसिका और चेना इंट्रडक्शन मारे को रिलेटडा आर्टिकल्स इतने को ओके और टापर पर इपड़ी आरमिपार और कोशिन्स ओके नार्मला और फिनाशियल पवर्स कोशिन्स अब अंज फिनाशियल पवर्स एल्वर मनी बिल आनवल फिनाशियल स्टेटमेंट डिमांड फॉर ग्रांट्स ओके कॉन्टिजेंसी फंड ऑफ द स्टेट ओके स्टेट फिनेंस कमीशन ओके अंज पॉइंट मटेवर अंत करेक्शन पड़ेवर आवरेजा वो आवरेजा आवरेजा नहीं आंसर पड़े प्रसेंट पड़ा आवरेज और मार्क नहीं पाइंस मटेवीन उम्मीद नालू टू अंज मार्क ओके ओके मेन वो नालू पड़ा अंज पाइंट एल्दा ओके अब और अंज मार्क अंज पाइंट को और मार्क अंज मार्क ओके टापरन अंदमर इंट्रडक्शन को अंज पाइंट एल्दी अदकान चिना चिना एक्सप्लेन एल्दी अद रिलेटेड आर्टिकल्स ओके टू फार्टि थ्री ई वो पंचायत आर्टिकल आर्टिकल टू फार्टि थ्री वो मुनिसिपालिटी फिनांसेस पाक फुल डीटेल्स को मारे नहीं मार्क कोशिन्स मार्क कपरे पाता इवर हेडिंग वो रोम नीटा आना और वे आफ प्रसेशन एपी पांग ओके लेफ्ट राइट रेमेमे ना स्पेस को अंड वो मुख्य आर्टिकल्स वो बॉक्स कामीचर हेटिंग वो अंडरलाइन पड़ा इपड़ता ओके मेन हेटिंग सब हेटिंग वो मारे डिफ्रेंशिएट पड़ी काम इन जेनरल पाकड़ा इत मेन हेटिंग इत सैड हेटिंग और सेन्टीमीटर तल आरचर ओके अब अद्ले नम सब हेटिंग एल्तना इत हेटिंग और सेन्टीमीटर तल आरचर इतना चिन्ह चिन्ह प्राक्टी प्रसन्टेशन और हेड हेटिंग नम्बर ओर मुनपेनों सर कुछ ना सर प्रसन्टेशन वे ना डिफ्रेंस कामिका इंपे पेपर एपी पाक एपी ओके रेम मेन हेटिंग इतने वो इतना नोटर इतने अद सब हेटिंग ओके अब एवल्युटर के पाक और ना इंप्रेशन वो ओके फर्स्ट अंत इंट्रडक्शन एल्त आर्टिकल्स प्रेजेंट गवर्नर अल्तरार अंज फिनाशियल पवर्स एल्तर ओके अब पंचायत मुनिसिपालिटी का कवर आगे आर्टिकल्स एल्तर ओके की ओके इपड़ी एल्दी कंपा हेडिंग हेडिंग उंगोड कंटेंट वे ना नहीं आर मार्क ईसिया वांगा ओके सोशल इश्यूसलो करंट अफेयर्सलो वो उमारी मैक्सिमम मार्क मुझे आवरेजा और एसए मार्क कोशिन्सा वो ओके चाइल्ड लेबर पे कटा और आवरेज अलव ना आंसर को आना वो नम्बर बेस्टा कुछ पार्टी दा स्कोरी एरिया ओके ग्रूप टू मेन्स पर पाती स्कोरी एरिया ओके ओके
இப்போ இதுக்கு ஃபுல்லாகவே நம்ம இந்த எப்படி ஆன்சர் எழுதுறதுன்னு பார்த்துடலாம். இந்த வீக் டெஸ்ட்டுக்கும் இந்த கொஸ்டின்ஸ் இருக்குது, அதனால் கொஞ்சம் நல்லாவே தெளிவாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதுகிறப்ப இந்த மாதிரி எழுதுங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஏன்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து பேராகிராஃப் பேராகிராஃபாக எழுதணும்னா நமக்கு டைம் பத்தாது முக்கியமாக. ஏன்னா நம்ம கொடுத்துருக்கிறதே வந்து ஒரு 8 மார்க் கொஸ்டின்ஸ்க்கு வந்து அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப இதுவாக இருந்துச்சுன்னா ஒரு 6 நிமிஷம், அது மாதிரி அதை தாண்டக்கூடாது. அதை தாண்டி நீங்கள் 5 நிமிஷத்துக்கு மேலே தாண்டி போனீங்கன்னா நீங்கள் பின்னாடி ஏதாவது ஒரு நல்ல தெரிஞ்ச கொஸ்டின் விட வேண்டியதாக இருக்கும், ஓகேங்களா? அதனால தான் ரிப்பீட் பண்ணி சொல்கிறோம், இந்த மாதிரி எழுதுங்க. இந்த மாதிரி எழுதுனா லெஃப்ட் ரைட் கொஞ்சம் ஸ்பேஸ் அலோகேட் பண்ணி இந்த ப்ரெசன்டேஷன் இம்ப்ரூவ் பண்ணி எழுதுறதால உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கவர் ஆகிறதுன்னு தெரியாது, பேஜும் ஃபில் ஆகும், உங்கள் பேப்பரும் பார்க்கவும் நல்லா நீட்டாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்காக தான் உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக 5 நிமிஷத்தில் இந்த 42 லைன்ஸ் எழுதுற முடியும், ஓகேங்களா? ஏன்னா ஒரு 8 மார்க் வந்து ஒரு 42 லைன்ஸ் அந்த ரேஞ்ச் தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஒரு 1.5 பக்கம் அந்த ரேஞ்ச் தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி படுத்துக்கோங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ ஒரு வாரி ஜென்ரலாக ஃபுல்லாக பார்த்துடலாம். ஃபினான்ஷியல் பவர்ஸ் ஆஃப் த கவர்னர், இந்த தமிழ் தமிழுக்கான கொஸ்டின் பேப்பர் வந்து கீழே போகிறேன். தமிழ் ஆன்சர்ஸ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது, இதே மாதிரி தான். இது ஒரு ஐடியாக்காக தான் நான் கொடுக்குறேன். தமிழுக்கு நான் அடுத்த வீடியோவில் வந்து தமிழில் போகிற ஒரு கொஸ்டின்ஸ், எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ், ஓகேங்களா? சரி, ஓகே. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க தமிழ்லேயும் போடுங்கன்னு சொல்லிட்டு, அவங்களுக்காக சரி அடுத்தது வந்து தமிழில் போடுறேன், ஓகே. ஃபினான்ஷியல் பவர்ஸ் ஆஃப் த கவர்னர், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த 5 பாயிண்ட்ஸ் வந்து எழுதுறாங்க. நான் நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான், ஓகேங்களா? ஒரு 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் அரௌண்ட் 80% ஆஃப் மெம்பர்ஸ் வந்து நேராக எடுத்து அந்த ஃபினான்ஷியல் பவர்ஸ் தானே கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நமக்கு டைம் இல்லையே டைம் சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நேராக அந்த 5 ஃபினான்ஷியல் பவர்ஸ் எடுத்து எழுதி வச்சுப்பீங்க. அவங்களும் ஆவரேஜான 1 மார்க்கும் 4 மார்க்கும் 5 மார்க்கும் போட்டு போயிடுவாங்க. அப்படி ஆரம்பிக்காதுங்க. அவரை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுக்கணும். இன்ட்ரடக்ஷன் தனியாக போட்டு கொடுக்குறதுல ஒரு 2 லைன் அவரை பற்றி எழுதிட்டு அப்புறம் எழுத வேண்டியதான், ஓகேங்களா? ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, கவர்னர் த சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஹெட் ஆஃப் த ஸ்டேட் வெஸ்டட் வித் த மெனி ஃபினான்ஷியல் பவர், ஓகேங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். சீஃப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ்லேயே வந்து எல்லாருமே ஹெட் வந்து யாருனா சீஃப் வந்து யாருன்னா கவர்னர் தான், ஓகேங்களா? நமக்கு அது தெரியும். லெஜிஸ்லேஷன் படிப்பாங்க, எக்ஸிக்யூட்டிவ் லெஜிஸ்லேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் ஜுடிஷியரி, அதில் எக்ஸிக்யூட்டிவ்ல சீஃப் ஒரு ஸ்டேட்டில் எக்ஸிக்யூட்டிவ் சீஃப் வந்து யாருன்னா கவர்னர். நமக்கு சென்டர்னா பிரசிடென்ட், அது தெரியும். அங்கே பிரசிடென்ட்க்கு என்னென்னலாம் இருக்கோ அதே மாதிரி இங்கே வந்து கவர்னர் இருப்பார், ஓகேங்களா? அதை நீங்கள் ஏதாவது ஒன்றத்தை நல்லா படிச்சுக்கிட்டாலே போதும், அதை வச்சு எழுதிக்கலாம் ரெண்டுத்தையும். சரி, ஓகே, நல்லா இருக்கும். ஃபினான்ஷியல் பவர்ஸ் ஆஃப் த கவர்னர், கவர்னர் இஸ் த சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஹெட் ஆஃப் த ஸ்டேட் வெஸ்டட் வித் த மெனி ஃபினான்ஷியல் பவர், ஓகேங்களா? இந்த மாதிரி சின்னதாக ஒரு 2 லைன் ஆரம்பித்தா போதும், ஓகேங்களா? ஓகே. அப்புறம் அவர் வர எந்த பார்ட்டில் அவரை பற்றி சொல்கிறாங்க, எந்த ஆர்டிகல்ஸ் அவரை பற்றி சொல்கிறாங்க, இப்போ ப்ரெசன்ட் கவர்னர் யார், ஓகேங்களா? இது எல்லாமே எழுதணும், ஓகே. இப்போது பார்ட் 6, ஓகேங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் பற்றி அதாவது அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. பார்ட் 6 article 153 to 159 இதில் தான் வந்து கவர்னரை பற்றி சொல்லுவாங்க. இதை கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்னர் பற்றி கொஸ்டின் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இந்த மெயின்ஸ்லையும் கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். மெயின்ஸ் முடிஞ்சு வந்து இந்த கொஸ்டின் நல்லா எழுதணும்னு சொல்லாதீங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஷோர் ஷார்ட் கொஸ்டின் இதெல்லாம் வரும். கவர்னர் ரிலேட்டடான கொஸ்டின் ஏதாவது ஒன்று வரும், அதுக்கு நீங்கள் இந்த எழுதணும், ஓகேங்களா? பார்ட் 6 article 153 to 159 ப்ரெசன்ட் கவர்னர் வந்து R.N. Ravi, ஓகேங்களா? இது நல்லா பார்த்துட்டு இருங்க. என்ன நீங்கள் எக்ஸாம் போகிறப்ப கவர்னர் மாற்றிருக்க போகிறாங்க, அந்த கவர்னர் யாருன்றதை பார்த்துக்கோங்க, ஓகே. அடுத்தது ஃபினான்ஷியல் பவர்ஸ், இதுதான் நம்ம கொஸ்டின். என்ன கொஸ்டினில் கேட்டிருக்காங்களோ அதை தான் நம்ம மேக்ஸிமம் லைன்ஸில் மேக்ஸிமம் பேஜஸில் எழுதுறோம், ஓகேங்களா? ஏன்னா நம்ம வெறும்னா கவர்னரை பற்றி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு கவர்னர் பற்றியே அவரை பற்றி இன்ட்ரடக்ஷன் அவர் அதை பற்றியே ஃபுல்லாகவே கூட எழுதுறோம். அந்த ஆர்டிகல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அது நமக்கு மார்க் கிடையாது, மார்க் வராது. கீழே என்னென்னா ஃபினான்ஷியல் பவர்ஸ், அந்த ஃபினான்ஷியல் பவர்ஸில் இந்த 5 பாயிண்ட் தான் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இதுக்கு நம்ம நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எழுதணும். அதனால தான் சொல்கிறேன், ஏன்னா சில பேர் வந்து கவர்னர் பற்றி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கவர்னர் பற்றி ஒரு 6 பேஜுக்கு எழுதி வைப்பாங்க, அதெல்லாம் யூஸ்லெஸ். என்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கீ பாயிண்ட், அதுதான் கீ பாயிண்ட். இப்போ இதெல்லாம் எழுதுறது நம்ம பார்ட் 6 article 151 இப்போ R.N. Ravi இருக்கார், அதெல்லாம் எழுதுறது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தான், ஓகேங்களா? அது நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சரி, மெயின் பாயிண்ட்ஸை கீ பாயிண்ட்ஸ் அந்த கொஸ்டின்ஸ்க்கான கீ பாயிண்ட்ஸை நல்லா மையமாக வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸாக வந்து கொஞ்சம் கண்மையாக கொடுக்கணும். அதுக்கு சுத்தமாக கொடுக்காமலும் இருக்கக்கூடாது. அங்கே அந்த அந்த சின்ன சின்ன பாயிண்ட்ஸாக வந்து நமக்கு இங்கே பெருசாக டிஃப்ரென்ஸ் காமிக்கும், ஓகேங்களா? 1 மார்க் 1 மார்க்ன்றதை கொண்டு வரும். ஓவராலாக பார்க்குறப்ப பார்த்தா ஒரு 15 மார்க் 20 மார்க் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். இப்போ ஒரு நார்மலாக லாஸ்ட்டில் ஒருத்தர் போஸ்டிங் வாங்குறவருக்கும் ஒரு டாப்பருக்கும் பார்த்தா பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இருக்காது. ஒரு 20-25-30 மார்க் மேக்ஸிமம் 30 மார்க் தான் இருக்கும், அதெல்லாம் தாண்டி போகாது. அது எப்படி வாங்குறாங்கன்னா இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, ஓகேங்களா? கண்டென்ட் எல்லாம் மோஸ்ட்லி ஒன்று தான் இருக்கும். அவங்களோட ப்ரெசன்டேஷன் எப்படி கொடுக்குறாங்கன்றது தான், ஓகேங்களா? இவங்களோட டாப்பரோட பின்னாடி ரேங்க் வாங்கின கண்டென்ட் அவங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல கண்டென்ட் இருக்கும். ஆனால் அந்த ப்ரெசன்டேஷனில் அவங்களும் லேக் ஆகிருப்பாங்க, அதனால தான் அவங்க பின்னாடி போயிருப்பாங்க, ஓகேங்களா? அதனால் இது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி தான் நம்ம மேலே வரணும். சரி, ஓகே. சரி, ஓகே. உங்களோட டாப்பிக்கை பற்றி நீங்கள் கொஞ்சம் எழுதுங்க, இப்போங்களா? ரொம்ப ஃபுல்லாலாம் எழுதணும்னு பார்க்காதீங்க. ஃபுல்லாலாம் எழுதணும்னு நினச்சா உங்கள் பேஜும் பார்த்தாது, டைமும் பார்த்தாது. மணிபில், மணிபில்னா என்ன? ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட். அப்போ அதுதான் என்ன, அது எந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்காங்க, அப்போ அது மாதிரி சின்ன சின்னதாக சொல்லி முடிச்சிருங்க. ஒரு 3 லைன் 4 லைனில் சொல்லி முடிக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் நமக்கு டைமும் மேனேஜ் பண்ண முடியும். அடுத்த கொஸ்டினுக்கான டைம் நம்ம எடுத்துக்கக்கூடாது, ஓகேங்களா? ஒரு 5 நிமிஷம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னா 5 to 6 நிமிஷம்னா அதுக்குள்ளே முடிக்க பாருங்கள், ஓகே? சரி, ஓகே. மணிபில் இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான்.
கவர்னரோட மணி அவரோட அசன்ட் இல்லாமல் நம்ம அவரோட ப்ரையர் அப்ரூவல் இல்லாமல் நம்ம மணி பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? அது அப்படி சிம்பிளாக எழுதுங்க. மணி பில், மணி பில் கேன் பி இன்ட்ரடியூஸ் இன் த ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் ஒன்லி வித் ஹிஸ் ப்ரையர் ரெக்கமெண்டேஷன். ஓகேங்களா? அதான் சொல்கிறாங்க. அடுத்து வந்து ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட். ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை மென்ஷன் பண்ணாலே ஆர்டிக்கல் நம்ம நம்ம மென்ஷன் பண்ணோம் ஸ்டேட் பட்ஜெட்டை பற்றி. ஓகேங்களா? ஆர்டிக்கல் 202 ஸ்டேட் பட்ஜெட் பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே வந்து இன்னொரு பாயிண்ட் முக்கியமாக சொல்லணும். ஒரு கவர்னர், கவர்னர் வச்சுக்கிட்டு தான் வந்து ஒரு ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டே நம்ம இது பண்ணணும். ஓகேங்களா? பண்ணுவாங்க, ஃபினான்ஸ் மினிஸ்டர் பண்ணுவாங்க. ஆன் பிஹாஃப் ஆஃப் த கவர்னர் தான் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் பண்ணுவார். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரிலாம் ப்ரிலிம்ஸில் கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸ்டேட் பட்ஜெட் ஆர்டிகல் 202. ஹி சீஸ் தட் ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் இஸ் லைட் பிஃபோர் த ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர். இங்கே ஆர்டிகல் 202 மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆர்டிகல் மென்ஷன் பண்ணுறதுல அண்டர்லைன் பண்ணி காமிங்க. ஓகேங்களா? இதெல்லாம் தான் சின்ன சின்ன ப்ரெசன்டேஷன். குறிப்பாக ஹேண்ட் ரைட்டிங் முன்ன பின்ன இருக்கவங்க இந்த மாதிரிலாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அண்டர்லைன் பண்ணி காமிக்கணும். ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறோம். ஹேண்ட் ரைட்டிங் ஆவரேஜான ஹேண்ட் ரைட்டிங் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து டிமாண்ட் ஃபார் கிராண்ட்ஸ். ஓகேங்களா? என்னென்னா எந்த கிராண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இவர் அப்ரூவல் இல்லாமல் எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? கொடுக்க மாட்டாங்க. அதான் அதை மென்ஷன் பண்ணும். நோ டிமாண்ட் ஃபார் கிராண்ட்ஸ் கேன் பி மேட் எக்ஸப்ட் ஆன் ஹிஸ் ரெக்கமெண்டேஷன். அவர் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ணும், அவர் அப்ரூவல் தான் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்து வந்து காண்டிஜென்சி ஃபண்ட். இந்த காண்டிஜென்சி ஃபண்டு, இந்த மூணு ஃபண்ட் இருக்கும், கன்சாலிடேட் ஃபண்டு, காண்டிஜென்சி ஃபண்டு, பப்ளிக் அக்கௌண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 266, 200 சப் கிளாஸ் 266 சப் கிளாஸ் 2 அண்ட் 267 காண்டிஜென்சி ஃபண்ட். இது மூணுத்தையும் நல்லா படிச்சுக்கோங்க. இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கும். ஒன்று ப்ரிலிம்ஸில் வரும், மெயின்ஸில் வரும், இதாவில் திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இந்த மூணத்தை பற்றி கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஆர்டிகல் 266, 266 சப் கிளாஸ் 2 கன்சாலிடேட் ஃபண்டு, பப்ளிக் அக்கௌண்ட்ஸ், காண்டிஜென்சி ஃபண்ட், ஆர்டிகல் 267. ஓகேங்களா? இது ரிலேட்டடாக திரும்ப திரும்ப வரும். ஓகேங்களா? இதில் வந்து இருக்க ஸ்பெஷல் ரெஃபரன்ஸ் என்னென்னா, காண்டிஜென்சி ஃபண்ட் இப்போ ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், இப்போ எப்படின்னா இப்போ சுனாமி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இப்போ எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வச்சுக்கோங்க. அப்போ போய் உட்காந்து நம்ம எல்லாத்தையும் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நல்ல கவர்னருக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் ஃபண்ட் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதான் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரப்போ அவர் யாருக்கும் எந்த கேள்வியும் பதிலும் சொல்ல தேவையில்ல. அந்த டைமில் வந்து அவர் யூஸ் பண்ணிக்கலாம், எடுத்து அதை அந்த மீட் பண்ணிவிட்டு, அந்த எக்ஸ்பெண்டிச்சரை மீட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமேட்ட பொறுமையாக அவர் கணக்கு வழக்குகளை காமிச்சிக்கலாம். அந்த பிரசிடென்ட்டுக்கும் அந்த பவர் இருக்குது, கவர்னருக்கும் ரெண்டு அந்த பவர் இருக்குது. அதுதான் ஆர்டிகல் 267 சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவே ரிப்பீட்டடாக கொஸ்டின் வர ஏரியா. ஓகேங்களா? சரி, ஓகே. ஆர்டிகல் 267 டு மீட் எனி அன்ஃபோர்ஸின் எக்ஸ்பெண்டிச்சர். ஓகேங்களா? பெண்டிங் த அப்ரூவல் ஆஃப் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர். ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரில் ஏதாவது அவர் பெண்டிங்லேயும் வைக்கலாம், ஏதாவது ஒரு பில்லு பாஸ் பண்ணி வந்துச்சுன்னா அவர் அப்ரூவும் பண்ணலாம், பெண்டிங்லேயும் வைக்கலாம். அதை தான் மென்ஷன் பண்ணுறாங்க. சரி, ஓகே. அடுத்து வந்து ஹீ கான்ஸ்டியூட் ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன். இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷனை 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கிரியேட் பண்ணணும். ஓகேங்களா? நமக்கு எப்படி சென்ட்ரல் ஃபினான்ஸ் கமிஷன் எப்படி இருக்கும், 1951 ஸ்டார்ட் பண்ணாங்களோ அது மாதிரி வந்து ஸ்டேட்ஸ்க்கும் இருக்குது. அதை பண்ணணும் எதுக்குன்னா, ஃபினான்ஷியல் பவர்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஃபினான்ஷியல் பொசிஷன், ஒரு ஸ்டேட்டோட ஃபினான்ஷியல் பொசிஷன் இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்குன்றது மாதிரிலாம் இது பண்ணுறேன். ஓகேங்களா? அது அண்ட் அதுக்கான ஆர்டிகல்ஸும் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஆர்டிகல்ஸ்லாம் மென்ஷன் பண்ணுங்கள். இதுதான் வந்து மற்றவங்க பேப்பருக்கும் நம்ம பேப்பருக்கும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிற ஏரியா. ஓகேங்களா? ஏன்னா மற்றவங்க வந்து எல்லாருமே வந்து இதெல்லாம் எழுதிடுவாங்க. ஓகேங்களா? இந்த ஃபினான்ஸ் கமிஷன் 5 பாயிண்ட் எல்லாம் எழுதுவாங்க. இந்த ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் போகிறதால தான் நமக்கு 1 மார்க் 1 மார்க் எக்ஸ்ட்ரா வரும். இந்த 1 மார்க் 1 மார்க் தான் கன்சிடர் கொண்டு போய் நம்மளோட டாப்பில் உட்கார வைக்கும். ஓகேங்களா? இது நான் வச்சுக்கோங்க. ஹி கான்ஸ்டியூட் ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் ஆஃப்டர் எவ்ரி 5 இயர்ஸ் டு ரிவ்யூ த ஃபினான்ஷியல் பொசிஷன் ஆஃப் த பஞ்சாயத்து அண்ட் முனிசிபாலிட்டி. ஓகே. ஆர்டிகல் 243I and 243Y. ஓகேங்களா? ஃபினான்ஷியல் பொசிஷன் இந்த பஞ்சாயத்துக்கோட ஆர்டிகல் 243I, முனிசிபாலிட்டியோட ஆர்டிகல் 243Y. ஓகேங்களா? இந்த ரொம்ப முக்கியமாக இந்த ஆர்டிகல்ஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஆர்டிகல் 153 to 159, இந்த ஸ்டேட் பட்ஜெட்டு 202. ஓகேங்களா? காண்டிஜென்சி ஃபண்ட் 267. இந்த பஞ்சாயத்து அண்ட் முனிசிபாலிட்டியோட ஃபினான்ஷியல் பொசிஷன். ஓகேங்களா? அது 243I, 243Y. ஓகே. இதுதான் இப்போ உங்களுக்கு இந்த டவுட் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் தான் இருக்குன்னா அந்த கொஸ்டின்ஸ் எப்படி டேக் ஓவர் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம மேக்ஸிமம் மார்க் ஸ்கோர் பண்ணுறது ஒரு கொஸ்டின்ஸ்லன்றது எல்லா டவுட்டுமே உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இப்படி தான் நீங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்த கொஸ்டினில் வந்து நோட் மேக்கிங். அடுத்த வீடியோவில் நம்ம நோட் மேக்கிங் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்டுருந்தீங்க எப்படி எனக்கு நோட்ஸ் எடுக்கணுன்றது தெரியலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? அதை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. தேங்க்யூ. கீப் ப்ரிப்பேரிங். ஆல் தி பெஸ்ட். தேங்க்யூ.